வெல்கம் டு வீடியோ. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன்னா நம்ம வந்து உங்களுக்கு ஒரு கொரியல் வந்துச்சு. அதை போய் நம்ம வாங்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு வர ஐயா இருக்கும் உடம்பு. நம்ம போயிட்டு ப்ராஜெக்ட் பண்ணி வர வச்சுலாமா. ஓம் கிரீம் ஐம் நமஹ ஓம் கிரீம் ஐம் நமஹ. பறந்துடுச்சு. ப்ராடக்ட் பறந்தோடனே நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் வந்துருந்துச்சு. என்ன போட்டேன்னு எனக்கே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 4-5 ப்ராடக்ட் வரும். என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன். மைக்கை தான் போட்டு இப்போ தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நான் மைக்கை போட்டேன்னேன் செக்கிங் பண்ணி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் உங்கள்கிட்ட. அப்புறம் இப்போ மேஜிக் வந்து கீழே கீழே மேலே வாங்க மைக்கு கனெக்ட் பேச வைக்கலாமா. ரொம்ப ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. என் வாய்ஸ் நான் பேசுகிறேன், நான் பேசிகிட்டு இருக்கேன். என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது. நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நான் இப்போ வந்து கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன்.